இன்னைக்கு நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா ஜான் டீர் 5045D 4-wheel drive மூவிங்க பவர் ப்ரோ சீரிஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்க போகலாம். நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் போகிற டிராக்டரோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம டீல்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். இந்த ஜான் டீர் 5045D பவர் ப்ரோ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 46 ஹெச்பிங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. பிடிஓ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 540 540E அப்படின்னு உங்களுக்கு டியூவல் பிடிஓ இருக்குங்க. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு 16 சைஸ் டயரு. பட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70% கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 60லேருந்து 70% கண்டிஷன் இருக்கும். வண்டியோட ஒரிஜினாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே ஒரு சொட்டு பெயிண்ட் டச்சப் கிடையாது. அப்படியே கம்பெனி பெயிண்ட்டுங்க. அப்படியே தெளிவான கண்டிஷனாக இருக்குது. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1600 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் பம்பரு, கம்பெனி ஃபிட்டட் டாப்பு, கம்பெனி ஃபிட்டட் ஹூக்கு பெட்டுன்னு எல்லாமே உங்களுக்கு அப்படியே கம்பெனியில் உள்ள ஷோரூமில் உள்ளது. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குமா, எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் பண்ணலை. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்கள், கலப்பை, கேஜிவில், ரொட்டவேட்டரு மற்றும் பேலரு, டிப்பர் இது போன்ற உபகரணங்களை சேல்ஸ் பண்ணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கண்டெக்ட் பண்ணி உங்களோட இம்ப்ளிமெண்ட் டீல்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட இம்ப்ளிமெண்ட்டையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த 5045D என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி பேலர் யூசேஜுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மினி ஹார்வெஸ்டருக்கு யூஸ் பண்ணலாங்க. மற்றும் இந்த வரப்பு அண்டக்கட்டு மிஷினுக்கு யூஸ் பண்ணி 4-wheel drive இருக்கனால இந்த டிராக்டர் இருக்கின்ற லொகேஷன் நமக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைக்கு 7 லட்சம் ரூபா கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.